எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கியூஸ் அப்படிங்கிற டேட்டா ஸ்ட்ரக்சர் பற்றி பார்க்க போகிறோம். கம்ப்யூட்டர் சயின்ஸில் கியூங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் டேட்டா ஸ்ட்ரக்சர், ஸ்டாக் மாதிரி. போன வீடியோவில் ஸ்டாக் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் கியூ பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சர் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கியூ அப்படின்னா பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஒரு கலெக்ஷன் ஆஃப் எலமெண்ட்ஸ் ஆர் என்டிட்டிஸ் தான். சீக்வென்ஸாக இருக்கும், ஒன் பை ஒன் ஆர்டர்டாக இருக்கும். ஸோ ஒரு சைடில் ஆட் ஆகும், இன்னொரு சைட்லேருந்து ரிமூவ் ஆகும். ஸோ ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டாப்லேருந்து தான் நடக்கும். நீங்கள் டாப்பில் ஆட் பண்ணலாம், டாப்லேருந்து ரிமூவ் பண்ண முடியும். பட் க்யூனா பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டே வரலாம், ஒரு சைட்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே வரலாம். அதான் ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அப்படிம்பாங்க. நம்ம க்யூலாம் போய் நின்று ஒரு கேஷ் கவுண்டரில் ஒரு கடையில் போய் சாமான் வாங்குறதுக்கு க்யூவில் நிற்கிறோம்னு வச்சுங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு நிற்கிறவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அதான் ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். க்யூவில் வரிசையில் முதல்ல நிற்கிறவங்க ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு வெளில போயிடுவாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி வரிசையாக வருவாங்க இல்லையா. லாஸ்ட்டில் நிற்கிறவங்களுக்கு லாஸ்ட்டாக தான் வேலை முடியும். ஸோ இதுதான் ஃபஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். ஸோ ஃபஸ்ட்டாக நிற்கிறவங்க ஃபஸ்ட்டாக வெளியில் போயிடுவாங்க வேலையை முடிச்சுட்டு. ஸோ இதுதான் க்யூ கான்செப்ட்டு. இதை எப்படி நம்ம மற்ற என்னென்ன கான்செப்ட் இதில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா க்யூனா நான் சொன்ன மாதிரி பேக் ஃப்ரண்ட்டுன்னு ரெண்டு இருக்கும். ஃப்ரண்ட்டில் தான் நீங்கள் ரிமூவ் பண்ண முடியும், பேக்கில் தான் என்கியூ பண்ண முடியும். என்கியூனா ஆடு, டிகியூனா ரிமூவ் பண்ணுறது. ஸோ ஒரு வரிசையில் நிற்கிறீங்க, பின்னாடி தான் போய் நிற்க முடியும். முன்னாடி உள்ளவங்க தான் ஃபஸ்ட்டு போவாங்க. அதான் ஃப்ரண்ட்டில் நிற்கிறவங்க தான் டிகியூ ஆகும். டிகியூனா ரிமூவ் ஆகிறது. பேக்கில் தான் என்கியூ பண்ண முடியும், ஆட் பண்ண முடியும். ஸோ டிஃப்ரென்ஸ் ஸ்டாக்கும் கியூக்கும் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஸ்டாக்கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் தான் நீங்கள் பண்ணுவீங்க. டாப்பில் ஆட் பண்ணுவீங்க, இல்லைன்னா டாப்லேருந்து ரிமூவ் பண்ணுவீங்க. பட் க்யூவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரியர்னு ரெண்டு இருக்கும். இது வந்து வெர்டிக்கலாக அடுக்கப்பட்டிருக்கும் ஸ்டாக்னா. க்யூனா பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல், வரிசையாக. இது ஒன் பை ஒன் ஸ்டாக்னா, க்யூனா ஒன்றுக்கு அடுத்து ஒன்று வரிசையாக. ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கவங்க ஃபஸ்ட்டு போயிடுவாங்க, பேக்கில் இருக்கவங்க லாஸ்ட்டாக வருவாங்க. இதுதான் குயிக்காக டிஃப்ரென்ஸ் பார்க்க போனீங்கன்னா. சரி வாங்க நம்ம கோடிங்கில் போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி க்யூ அப்படின்னா ஃபிஃபோ, ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற எலமெண்ட் தான் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ண டிக்யூ ஆகும், ரிமூவ் பண்ண முடியும். லாஸ்ட்டில் இருக்கிறது லாஸ்ட்டாக தான் ரிமூவ் ஆகும். ஸோ இதுதான் இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன். க்யூ அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்யூ வந்து டிசைன்டு ஃபார் ஹோல்டிங் எலமெண்ட்ஸ் ப்ரேயர் டு ப்ராசஸிங் லீனியர் டேட்டா ஸ்ட்ரக்சர். அதாவது என்ன மீனிங்னா லீனியராக இருக்கும். இது ஒரு லீனியர் டேட்டா ஸ்ட்ரக்சர். லீனியர்னா என்னென்னா ஒன் பை ஒன். லீனியர்னா என்ன மீனிங்னா ஒன் பை ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நிற்கப்பட்டிருக்க இல்லைன்னா வரிசைப்படுத்தப்பட்ட எலமெண்ட்ஸ் தான் க்யூ அப்படின்னு சொல்கிறது. க்யூவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஆப்ரேஷன் மெயினாக பண்ணுவீங்க, என்கியூ டிக்யூ. என்கியூனா ஆட் பண்ணுறது, டிக்யூனா ரிமூவ் பண்ணுறது. என்கியூ எப்போவுமே என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கு ஈக்குவலண்டான ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபர்னு சொல்லுவாங்க ஜாவாவில். டிக்யூக்கு வந்து போல் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆஃபர்னா ஆட் பண்ணும், இல்லைன்னா என்கியூ பண்ணும். போல்னா டிக்யூ பண்ணும், ரிமூவ் பண்ணும். அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா பீக் அப்படின்னு சொல்லுவாங்க. பீக் அப்படின்னா ஜஸ்ட் ரிட்டர்ன் மட்டும் பண்ணும், ரிமூவெல்லாம் பண்ணாது. ஸோ இதுதான் முக்கியமான ஆப்ரேஷன்ஸ். சரி வாங்க நம்ம கோடிங்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஜாவாவில் கியூ அப்படின்னு ஒரு கிளாஸே இருக்குது. அதில் வந்து நான் என்ன எலமெண்ட் ஸ்டோர் பண்ண போகிறேன், ஸ்ட்ரிங் ஸ்டோர் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இன்னொன்று பார்த்துட்டு இதுதான் குயிக்காக நம்ம பார்க்கணும்னா, இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி வரிசையில் நிற்கல ஃபஸ்ட்டு இருக்க எலமெண்ட்டை வந்து ஹெட் அப்படிம்பாங்க, ஹெட் எலமெண்ட்பாங்க. லாஸ்ட்டாக இருக்கிறது டெய்ல் எலமெண்ட் அப்படிம்பாங்க. ஸோ ஃபஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்னா ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த லேடி தான் ஃபஸ்ட்டு பில்டிங் போட்டுட்டு வெளியில் வருவாங்க. அதான் ஃபஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். அவங்க தான் முன்னாடி வந்திருப்பாங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்திருப்பாங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு வெளியில் போகிறாங்க. அடுத்து இவர் வருவார். ஸோ ஹெட் வந்து இங்கே வந்துடும். ஸோ இந்த லேடி வரையில் ஹெட் இங்கே வந்துடும். டைல் அப்படியே ஹெட் மாறிக்கிட்டே வரும். கடைசியாக ஒரே ஆள்கிட்ட ஹெட் டைல் ரெண்டுமே வந்துடும். ஸோ இப்படி தான் க்யூ ஒர்க் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாவாவில் எப்படி க்யூ கிரியேட் பண்ணணும்னா, க்யூன்னு ஒரு ஆப்ஜெக்டே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நான் க்யூ அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறேன். நியூ க்யூ
நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா கியூங்கிற ஆப்ஜெக்டை ட்ரை பண்ணுறேன் கிரியேட் பண்ணுறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பாருங்கள். எரர் சொல்லணும். ஏன் எரர் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியூங்கிறது வந்து ஜாவாவில் ஒரு இன்டர்ஃபேஸ். இப்போ நம்ம போய் பார்ப்போம். கியூ பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ். நம்ம ஜாவாவில் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இன்டர்ஃபேஸ்க்கு வந்து நம்ம ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண முடியாது நியூ ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி. ஸோ கியூங்கிறது ஒரு இன்டர்ஃபேஸ். ஸோ நம்ம கிளாஸுக்கு தான் ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கியூவை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க கிளாஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட ஸ்ட்ரக்சரு. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஜாவா கலெக்ஷன்ஸு. ஜாவா கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் இருக்குது. இந்த கலெக்ஷனில் லிஸ்ட் கியூ இருக்குது பார்த்தீங்களா. அந்த கியூவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க 2 கிளாஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிங்க்டு லிஸ்ட்னு ஒரு கிளாஸ், அடுத்து வந்து ப்ரையாரிட்டி கியூ. இந்த மாதிரி ப்ரையாரிட்டி கியூ வந்து திருப்பி நம்ம ப்ரையாரிட்டி எல்லாம் பேஸ் பண்ணி அரேஞ்ச்மெண்ட்லாம் நடக்கும். அதை வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். நம்ம வந்து லிங்க்டு லிஸ்ட் எடுத்துக்குவோம். லிங்க்டு லிஸ்ட் வந்து கைண்ட் ஆஃப் கியூ தான். அதாவது கியூ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க ஒரு கலெக்ஷன். ஸோ அதை எடுத்து நம்ம கோடிங் செஷனை பார்த்துக்குவோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கியூ ஏன் யூஸ் பண்ண முடியாதுன்னா அது ஒரு இன்டர்ஃபேஸ், அதுக்கு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லிங்க்டு லிஸ்ட் எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் லிங்க்டு லிஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா லிங்க் லிஸ்ட் கிரியேட் பண்ணாலும் கியூவில் உள்ள மெத்தட்ஸ் தான் நம்ம எழுத போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். இது குயிக்காக நம்ம கியூவில் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தட் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆட், இன்சர்ட்டுக்கு ஆட்னு சொல்லியிருக்காங்க, ரிமூவுக்கு வந்து ரிமூவ், எக்ஸாமினுக்கு வந்து எலமெண்ட்னு ஒரு மெத்தட் சொல்லியிருக்காங்க. பட் நார்மலாக இந்த சைடு செகண்ட் காலமில் உள்ளது தான் கியூக்கான மெத்தட்ஸ். இதுதான் வந்து ரெக்கமெண்டட் மெத்தட். ஸோ நம்ம ஆஃபர்னு சொன்னோம்னா ஆட் பண்ணும், போல்னா ரிமூவ் பண்ணி ரிட்டர்ன் பண்ணும், பீக்னா ஒன்லி ரிட்டர்ன் மட்டும் பண்ணும். ஸோ இந்த மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆஃபர், போல், பீக் அந்த தான் பண்ண போகிறோம். அதான் ஏற்கனவே பார்த்தோம். ஆஃபர்னா என்கியூ இல்லைனா ஆட் ஈக்குவல் டு ஆட், போல்னா ரிமூவ் அண்ட் ரிட்டர்ன், இதுனா ஒன்லி ரிட்டர்ன் பீக்னா. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இப்போ ஆட் தானே பண்ண போகிறோம் எலமெண்ட்ஸ். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம், நான் ஃபஸ்ட்டு ராம் அப்படின்னு ஒருத்தரை நான் ஆட் பண்ணுறேன் கியூவில். அடுத்து ஒரு 4 பேர் எழுதுவோம். ஜான் ஒருத்தரை நான் ஆட் பண்ணுறேன், சையத் அப்படின்னு ஒருத்தரை ஆட் பண்ணுறேன், ரவி அப்படின்னு ஒருத்தரை நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம 4 பேர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை பிரிண்ட்டும் பண்ணிடுறேன், கியூவை பிரிண்ட் பண்ணுறேன். இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். could not find load main class அப்படின்னு வருது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ஓகே மெயின்ங்கிறது நம்ம இல்லை, இந்த கிளாஸை நம்ம ரன் பண்ணணும். இப்போ ரன் பண்ணுவோம். ஓகே பார்த்தீங்கன்னா நம்மளோட கியூ 4 எலமெண்ட் இருக்குது, 4 பேர் இருக்காங்க கியூவில். ஃபர்ஸ்ட் ராம், அடுத்து ஜான், அடுத்து சையத், அடுத்து ரவி, இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஃபருங்கிறது என்னென்னா ஆட் பண்ணுற மெத்தட் என்கியூ பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா பாப் அது பாப்பில் அது போல் பண்ண ட்ரை பண்ணுவோம். போல்னா வந்து ரிமூவ் பண்ணோம். இப்போ நான் கியூலேருந்து ஒரு தடவை போல் கால் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இருக்கும், ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட். இப்போ ராம் வந்து இருக்கக்கூடாது, பார்த்தீங்களா ராம் வந்து இல்லை. அதே மாதிரி திருப்பி நம்ம கூப்பிட்டு பார்ப்போம் போல். அடுத்து ஜான், அடுத்து சையத். இப்போ வந்து ராம், ஜான், சையத் இருக்கக்கூடாது, ரவி மட்டும் இருக்கணும். ஓகே கரெக்டாக ஒர்க் ஆகுது. இன்னொரு தடவை நம்ம இஷ்யூ பண்ணோம்னா எம்டி, எல்லாருமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. பார்ப்போம் அதையும். ஓகே ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்கியூ பண்ணியிருக்கோம் 4 பேரை, டிக்யூ பண்ணியிருக்கோம் போல் மெத்தட் யூஸ் பண்ணி. ஸோ இதெல்லாமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. போலுங்கிறது வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம், ரிமூவ் பண்ணி ரிட்டர்ன் பண்ணணும்னு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஃபஸ்ட்டு ராம் தானே இப்போ பார்த்தீங்கன்னா ராம் மட்டும்தானே இதை வந்து ரிமூவ் பண்ணோம். இப்போ இந்த ரிமூவ் பண்ண ராமை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஆப்ஜெக்டில், ஏன்னா போல் எப்போவுமே என்ன பண்ணும், ரிமூவ் பண்ணி ரிட்டர்னும் பண்ணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ராமை வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள் ராம் கரெக்டாக ரிட்டர்ன் ஆயிடுச்சு. கியூவில் வந்து 3 எலமெண்ட் தான் இருக்குது.
ஸோ 3 பேர் தான் இருக்காங்க. ராம் வந்து கரெக்டாக போல் ஆகி வந்துருச்சு. ஸோ போலுங்கிறது என்ன பண்ணும், ரிமூவ் பண்ணி ரிட்டர்ன் பண்ணும். பட் பீக் பார்ப்போம், இதுவே பீக் போட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பீக் என்ன பண்ணுன்னு பார்த்துருக்கோம், ஒன்லி ரிட்டர்ன் மட்டும் பண்ணோம். கியூவை வந்து மாடிஃபை பண்ணாதுன்னு பார்த்துருக்கோம். கரெக்டாக அதே மாதிரி வேலை செய்து பாருங்கள். கியூ வந்து ராம், ஜான், சையத், ரவி இந்த மாதிரி 4 பேர் இருக்காங்க. பட் பீக் பண்ணியிருக்கோம் நம்ம ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டை. ராம் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு, ஆனால் ரிமூவ் ஆகலை கியூலேருந்து. அதுதான் பீக்குக்கும் போலுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். 4 தடவை போல் பண்ணோன்னா 4 எலமெண்ட் இப்போ வந்து ரிமூவ் ஆகி எம்டியாக தான் நம்மளுக்கு கியூ ரிட்டர்ன் பிரிண்ட் ஆகும். நீங்கள் 4 பேரை நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்க கியூவில், 4 பேரை ஆல்ரெடி ரிமூவ் பண்ணிட்டீங்க. திருப்பி ஒரு தடவை நீங்கள் போல் பண்ணுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த எரர் வராது. அதே எலமெண்ட் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து நோ சச் எலமெண்ட் வரும், எரர் வரும். ஸோ இதுதான் வித்தியாசம் அந்த மெத்தடுக்கெலாம். நோ சச் எலமெண்ட் வந்தது. ஸோ இதோட நம்ம அடுத்த கான்செப்ட் என்ன போவோம்னா, இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கியூ அப்படிங்கிறதுனால கியூ ரிலேட்டட் ஃபங்க்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஏன்னா கியூ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி கலெக்ஷன் இன்டர்ஃபேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணனால அதில் உள்ள எல்லா மெத்தட்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை என்ன பண்ணலான்னா, ஒன் ஆஃப் த மெத்தட் என்னென்னா, கியூ வந்து எம்டியா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். கியூ டாட் இஸ் எம்டி இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டனால இஸ் எம்டி வந்து ட்ரூன்னு வரும். இப்போ ஏன்னா முன்னாடி இருக்கனால. சப்போஸ் நான் இதையே வந்து ஆஃபர் பண்ணதுக்கப்புறம் போட்டேன்னா ஃபால்ஸ் வரும். ஏன்னா ஆல்ரெடி 4 எலமெண்ட்ஸ் இருக்குது ஆல்ரெடி. ஸோ இதுதான் இந்த மாதிரி இஸ் எம்டி இருக்குது. நிறைய அந்த கலெக்ஷனில் உள்ள ஃபங்க்ஷன்ஸ்லாம் இங்கேயும் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அப்புறம் என்ன பண்ணலான்னா, இந்த கியூ சைஸ் இஸ் எம்டியான்னு பார்த்தீங்க இல்லையா கலெக்ஷன் மெத்தடை, அது மட்டும் கிடையாது. நீங்கள் இஸ் எம்டி செக் பண்ணுறது இல்லாமல் நீங்கள் இது கலெக்ஷனை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கனால சைஸ் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனையும் நீங்கள் சைஸ், அதாவது எவ்வளோ கியூ சைஸ் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், நான் ரிட்டர்ன் பண்ணுறேன் ஃபால்ஸ். அதனால் இஸ் எம்டி வந்து ஃபால்ஸான்னு சொல்லியிருக்கு. 4 எலமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஸ் அவுட்டில் கியூ போட்டு கண்டைன்ஸ், இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் இதில் இருக்கா, இப்போ ஜான் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம், இந்த மெத்தட். இப்போ பார்த்தீங்கன்னா ஜான் இருக்காரா இல்லையா அப்படின்னு வந்துடும், ட்ரூன்னு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷனோட நிறையா ஃபங்க்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கியூ வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கனால. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஏன் வந்து கியூன்னு ஒரு கான்செப்டை வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன். why do we need queues? அப்புறம் எதுக்கு வந்து நம்ம கியூன்னு ஒரு கான்செப்டை ஜடா ஸ்ட்ரக்சரில் கற்றுக்கணும், அதனால் பயன் என்ன, யூஸ்ஃபுல்னஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீபோர்டு பஃபர் இருக்கு, வேகமாக டைப் பண்ணுறீங்க, மை நேம் இஸ் அப்படி இப்படின்னு ஏதாவது டைப் பண்ணிங்கன்னா, இவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் டைப் பண்ணுறத அது என்ன பண்ணிக்கும்னா பஃபர், ஒரு கீவேர்டு வந்து பஃபர்னு ஒரு மெமரி வச்சுருக்கோம், அந்த பஃபரில் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்டே வரும் கியூ யூஸ் பண்ணி. கியூ தான். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் டைப் பண்ணது ஃபஸ்ட்டு இங்கே பிரிண்ட் டிஸ்பிளேயில் வந்துடும், என்ட்ரி ஆகும். ஸோ இந்த மாதிரி கீபோர்டு பஃபரில் வந்து கியூஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பிரிண்டர்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு 1000 பேர் வேலை பார்க்குற ஒரு ஆஃபீஸில் எல்லாரும் பிரிண்ட் கொடுத்தாங்கன்னா, யார் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட ஃபஸ்ட்டு பிரிண்ட் ஆகும். 1 by 1 பார்த்தீங்கன்னா கியூவில் இருக்கும், பிரிண்டர் கியூவில், அதில் யூஸ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா லிங்க்ட் லிஸ்ட், ப்ரையாரிட்டி கியூ, சர்ச் அல்காரிதம்லாம் வந்து இந்த கியூஸ் வந்து எக்ஸ்டென்சிவாக யூஸ் பண்ணுறாங்க. எங்கெங்கெல்லாம் 1 by 1 வேலை நடக்கணுமோ அங்கெல்லாம் இங்கே கியூ வந்து நீங்கள் லீனியராக, இது லீனியர் டேட்டா ஸ்ட்ரக்சர்னால லீனியர் ஆப்ரேஷன்ஸுக்கெல்லாம் கியூ மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிறைய எலமெண்ட்ஸ் நிறைய பேரை கியூவில் ஆட் பண்ணி அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்து எனக்கு என்ன உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஒரு எக்ஸசைஸாக என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 100 பேரை கியூவில் வச்சு 1 by 1 ரிமூவ் பண்ணி யார் லாஸ்ட்டாக இருக்கா, யார் ஃபஸ்ட்டு வந்தா, இந்த மாதிரிலாம் பிரிண்ட் பண்ண ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. மறக்காமல் பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சர் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.